ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு வீடியோ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போட் கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு இயர்ஃபோன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது போட் கம்பெனிலே Thx 450 ஹெட்ஃபோன் போட்டிருந்தோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்து அந்த ஹெட்ஃபோன் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இயர்ஃபோனை பற்றி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அதாவது எப்படி சொல்லலாம்னா, உங்கள் காது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து இதை வச்சு செட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இதில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிளிப்பு, ஃப்ரீ பவுச்சு, அதாவது வாட்டர் ப்ரூஃப், அதை காதில் மாட்டக்கூடிய அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தாலே தெரியும், உள்ளே இருக்குது. அதை நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம், ஓகேங்களா? இது அமேசானில் தான் வாங்கணும். அதாவது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா 4 இயர் ஹுக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சின்ன பசங்களுக்கும் சரி, பெரிய பசங்களுக்கும் சரி, அட்ஜஸ்ட்மெண்ட் ஏற்றாப்புல இந்த இயர் ஹுக்ஸ் வந்து நீங்கள் மாட்டிக்கலாம். பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து சின்னது அது மாதிரி, அதாவது 4 கொடுத்துருவாங்க, சின்னது பெருசு. இதை நீங்கள் பார்த்து நீங்கள் மாட்டிக்கோங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சூப்பரான பவுச்சு கொடுத்துருவாங்க. இந்த பவுச்சு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா, உங்கள் பாட்டியோட சுருக்கு போய் தான் ஞாபகம் வரும். அதை நீங்கள் உங்கள் பாட்டியே கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அந்தளவுக்கு இந்த போட்டு பவுச் இருக்குதுன்னு சொல்லுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருங்கன்னா, சிஎஸ்கேவோட அதாவது அந்த கார்டு கொடுத்துருக்காங்க, மேனுவல் கார்டோ, அந்த லைசன்ஸு, ஆடியோ பார்ட்னர்ஸ், அந்த பார்ட்னர்ஸோட அந்த இது மேனுவல் கார்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதை ஒரு சைடில் வச்சுக்கலாம். அடுத்து வாரண்ட்டி, 1 இயர் வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்து வச்சிடலாம். சூப்பர். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா போட்டோட அழகாக செம்மையாக இருக்குது. நீங்கள் காதில் மாட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தெரிவிக்க விடும், ஒன்று ரைட்டுக்கு ஒன்று லெஃப்ட்டுக்கு. அது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது காலரில் மாட்டக்கூடிய கிளிப்பும் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அந்த 2 வயர் பிரியிற இடம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பராக மைக்கு கூட இருக்குது இதில். அதை நான் வேறு லெவலில் இருக்குது, செக் பண்ணிவிட்டேன், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் வந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.